வெல்கம் டு தமிழ் ரெசிபீஸ். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சுவையான சவ் சவ் கூட்டு. கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க தேவையான பொருட்களை பார்க்கலாம். எண்ணெய், கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள், சாம்பார் தூள், மஞ்சள் தூள், உப்பு, தேங்காய் துருவல், பெரிய வெங்காயம் 1, மிளகாய் 3, கருவேப்பிலை, சவ் சவ் 2, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு 1 கப் வச்சுருக்கேன். 1 கப் பருப்பை நான் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச சவ் சவ்வையும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்து குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கை தேங்காய் துருவல், அரை ஸ்பூன் சீரகம், 1 மிளகாய் எடுத்திருக்கேன். காரம் தேவைன்னா 2 மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துடலாம். பருப்பு சவ் சவ் நல்லா வெந்துருச்சு. 2 விசில் விட்டு எடுத்தோம், அதுவே போதும். அதிகமாக விசில் சேர்த்திங்கன்னா காய் பருப்பெல்லாம் ரொம்ப குழஞ்சிரும். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. சீரகம் ஒரு அரை ஸ்பூன், கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம், சீரகம், கடுகு எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை, வரமிளகாய் 2 சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ 1 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூளையும் நல்லா கலக்கிடணும். இப்போ குக்கரில் வேக வச்ச பருப்பையும் காயும் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கிக்கணும். பாருங்க, ரொம்பவும் குழையில. நல்லா கொதிக்குது. இப்போ அரைச்சி வச்ச தேங்காயும் மிளகாய் சீரகத்தை சேர்த்துக்கலாம். குக்கரில் பருப்பையும் காயும் சேர்த்துறப்ப உப்பு சேர்த்துருக்கோம். அதனால இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க, இல்லைன்னா உப்பு அதிகமாயிரும். தேங்காயுடைய எசன்ஸ் நல்லா இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் கூட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டு எடுத்தால் சுவையான சவ் சவ் கூட்டு ரெடி.
இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ரெசிபிஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.